வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம துபாயில் சிவில் இன்ஜினியருக்கான ஜாபும் ஸ்டோர் கீப்பரு லேபரு இதை பற்றி இன்றைக்கி நம்ம ஜாப் வேக்கன்சி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் இந்த சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதலாவதாக சிவில் இன்ஜினியருக்கான ஜாபு துபாயில் பிஇ முடிச்சிருக்கணும். சேல்ரி 3500 கிராம்ஸ்லேருந்து 5000 கிராம் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 2 வருஷத்துலேருந்து 5 வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. இதில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். போஸ்டிங்கு சிவில் இன்ஜினியரு. ஜாபு துபாயில் டிப்ளமோ அல்லது பிஇ முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 2 வருஷத்துலேருந்து 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. மெயில் ஐடி இருக்குது. மெயில் ஐடியில் கான்டாக்ட் நம்பர் மட்டும் இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். போஸ்டிங்கு சிவில் இன்ஜினியரு. ஜாபு துபாயில் பிஇ முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 2 வருஷத்துலேருந்து 5 வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. மெயில் ஐடி இருக்குது. இதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். போஸ்டிங்கு சிவில் இன்ஜினியரு. ஜாபு துபாயில் பிஇ முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 2 இயர்ஸ்லேருந்து 5 இயர்ஸ் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டாக இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. மெயில் ஐடி இருக்குது. இதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். போஸ்டிங்கு சிவில் இன்ஜினியருக்கான ஜாபு துபாயில் சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 3 வருஷத்துலேருந்து 4 வருஷம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது. கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்விம்மிங் பூல் எக்ஸ்பீரியன்ஸும் லிட் அவுட் எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கணும். லேண்ட்ஸ்கேப்பிங் எக்ஸ்பீரியன்ஸும் ஸ்விம்மிங் பூல் எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். ட்ரை பண்ணி பாருங்கள். போஸ்டிங்கு கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியரு. ஜாபு துபாயில் பிஇ முடிச்சிடணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 2 இயர்ஸ்லேருந்து 5 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டாக இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. மெயில் ஐடி இருக்குது. கான்டாக்ட் நம்பர் இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். குவான்டிட்டி சர்வேயரு. ஜாபு துபாயில் பிஇ முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 2 to 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. மெயில் ஐடி இருக்குது. கான்டாக்ட் நம்பர் இருக்குது. இதில் செக் பண்ணி பாருங்கள். அடுத்த வர ஜாபு போஸ்டிங்கு கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜரு. ஜாபு துபாயில் சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸு 5 இயர்ஸ் அபோவாக இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. மெயில் ஐடி இருக்குது. கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஸ்டோர் கீப்பரு. ஜாபு ஷார்ஜாவில் எனி டிகிரி முடிச்சிருக்கலாம். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. மெயில் ஐடி இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். போஸ்டிங்கு ஸ்டோர் கீப்பரு. ஜாபு துபாயில் எனி டிகிரி முடிச்சிருக்கலாம். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 2 to 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. மெயில் ஐடி இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். போஸ்டிங்கு எம்இபி ட்ராப் மேனு. ஜாபு துபாயில் பிஇ முடிச்சிருக்கணும் அல்லது டிப்ளமோவும் முடிச்சிருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. மெயில் ஐடி இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜாபு ஃபிட் அவுட் சூப்பர்வைசரு. ஜாபு துபாயில் டிப்ளமோ முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 2 to 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கான்டாக்ட் நம்பர் இருக்குது. இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். கம்பெனியில் போஸ்டிங்கு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரு. ஜாபு துபாயில் டிப்ளமோ அல்லது பிஇ முடிச்சிருக்கலாம். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 1 இயர்லேருந்து 2 இயர் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. மெயில் ஐடி இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். போஸ்டிங் பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் லேபர் கேட்டகரியில். ஜாபு துபாயில் சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. அக்காமடேஷனு ஓவர் டைமும் கொடுப்பாங்க. 2 இயர்ஸ்லேருந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது. இதில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். போஸ்டிங்கு மேசனு பெயிண்ட்ரு தேவைப்படுறாங்க. ஜாபு துபாயில் லேபர் கேட்டகரி. 2 இயர்ஸ்லேருந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. மெயில் ஐடியும் இருக்குது. கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.